வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இத பவுடர் பண்ணி சாப்பிட்டு வந்தா எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? இத மூணுமே ஒன்னா சாப்பிட்டா பெஸ்ட்னு தெரியும். ஆனா எப்படி பண்ணணும், எந்தெந்த அளவு போட்டு பண்ணணும்னு தெளிவா சொல்லு. வெந்தயம் 250 கிராம் எடுத்துக்கங்க, ஓமம் 100 கிராம் எடுத்துக்கங்க, கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்துக்கங்க. இத மூணுமே தனித்தனியா வறுத்து மிக்ஸில போட்டு அரைச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பவுடரை சுடுதண்ணில போட்டும் குடிச்சிட்டு வரலாம், தேன்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டும் வரலாம். முக்கியமா இது எல்லாருமே ட்ரை பண்ணலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடம்பு எடைய தொப்பைய ரொம்ப ஈஸியா குறைப்பேன். உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேற்றுவேன். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்தத்தை சுத்தமா வச்சுப்பேன். கண்ணுக்கு நான் ரொம்பவே நல்லது. தலைமுடிய கொட்டாம பாத்துப்பேன். எலும்புகளை வலுவா வச்சுப்பேன். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பொடி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டா போதும், ரொம்ப எடுத்துக்கணும் அவசியம் இல்ல. மாதவிடாய் சில பெண்களுக்கு சரியா வராது, அவங்களே நான் சாப்பிடுங்க, எல்லாமே சரி பண்ணிருவேன். ரத்தத்துல சக்கரை அளவை கம்மி பண்ணுவேன். எந்த புற்றுநோயுமே வராம பாத்துப்பேன். மாரடைப்பு வராம பாத்துப்பேன். மலச்சிக்கலை சரி பண்ணுவேன். நல்லதே சாப்பிடுங்க, நல்லபடியா வாழுங்க. நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.